நம்ம ஊர் பாரம்பரிய இனிப்புகளை உங்கள் இல்லம் தேடி கொண்டு வந்து சேர்க்கிறது நம்ம nativespecial.com. நாங்கள் ஒரு தடவை தேங்காய் இறக்கணும்னா எங்கள் வீட்டுக்கு வந்து ஒரு 50 தேங்காய் 100 தேங்காய் வருது. அப்புறம் பெரும்பான்மை நெல்லுலாம் நாங்கள் இந்த நெல் தான் யூஸ் பண்ணுறோம், அரிசி அரைச்சி யூஸ் பண்ணுறோம். காய்கறி போட்டோம்னா அது ஒரு பெரிய இந்த பவானி கத்திரிக்காய் அதெல்லாம் போடுவோம். அதெல்லாம் 50 கிலோ 60 கிலோலாம் விளையும். எது செஞ்சாலுமே என் மனசு வந்து விவசாயத்தில் தான். ஒரு நாளாச்சும் எனக்கு வந்து இந்த மண்ணை மிதிக்கலைன்னா நான் வந்து அன்றைக்கி சந்தோஷமாக இருக்க மாட்டேன். நாங்கள் தான் எல்லா மரமும் வச்சோம், நானும் என் ஒய்ஃபும் தான் வச்சோம். இப்போ எங்களுக்கு வந்து கல்யாணம் ஆகி 26 வருஷம் ஆகுது. அப்போ இந்த மரத்துக்கெல்லாம் 26 வயசுன்னு வச்சுக்கலாம். இந்த வண்டியில் வரவங்க, ஸ்கூட்டரில் வரவங்க, நல்ல ஸ்கூட்டரில் வரோம், காரில் வரோம், அவன் விவசாயமே பார்க்க முடியாது. நான் வந்து விவசாயம் ஆகணுன்றதான் என்னுடைய கனவு இல்லை, நான் விவசாயி தான். பசுமை விகடன் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம இருக்கிற இடம் வந்து திருவண்ணாமலை மாவட்டம் தென்மாத்தூர் ஊராட்சி சுகிழ்நாச்சிப்பட்டு கிராமத்தில் இருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற நபர் வந்து எல்லாருக்கும் பரிச்சயமான நபர். தேர்ந்த கதை சொல்லி, சிறந்த படைப்பாளி, எழுத்தாளர், பேச்சாளர், அது மட்டும் இல்லாமல் பல படங்களில் நடிச்சிருக்க நடிகரும் கூட திரு பவாச்செல்லதுரை அவர்களை தான் இன்றைக்கி நம்ம சந்திக்க போகிறோம். இப்போ வரைக்கும் உங்களுக்கு விவசாயி ஆகணுங்கிற, விவசாயத்தில் வந்து இவ்வளோ ஆர்வமாக இருக்கிறதுக்கான காரணம்? இல்லை, நான் வந்து விவசாயம் ஆகணுன்றதான் என்னுடைய கனவு இல்லை, நான் விவசாயி தான். எங்கள் அப்பா வந்து வாத்தியாராக இருந்தார். அவர் வாத்தியாராக இருக்கும்போது தான் இந்த நிலம் வாங்கினார். இந்த நிலம் வந்து சிப்பாய் காடுன்னு சொல்லுவாங்க. இதை சுற்றி, இந்த நிலத்தை சுற்றி 3 பக்கமும் திப்பக்காடுன்னு ஒரு காடு இருக்குது. அந்த சிப்பாய் காட்டை அழித்து அப்போ வந்து ரிட்டையர்ட் மிலிட்ரி மேன்ஸு, ஷெட்யூல்ட் ட்ரைப்ஸு, அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்குலாம் பட்டா கொடுத்துக்கிறாங்க. அவங்கக்கிட்ட இருந்து தான் அப்பா வந்து இந்த ரிட்டையர்ட் மிலிட்ரி மேன்ஸ் இருந்து தான் நிலம் வாங்கினார். அவர் பேசிக்கலாக வாத்தியாராக இருந்தாலும் கூட அவர் வந்து விவசாயி தான், அவருடைய மனம் வந்து விவசாய மனம் தான். அப்புறம் எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, இந்த 2 கிணறும் அவர் தான் வெட்டினார். அப்புறம் செங்கமேடுன்னு ஒரு ஊர்லேருந்து எங்கள் பெரியப்பா ஒருத்தரை கூட்டின்னு வந்து கவலை இறைப்பாங்க. காலையில் 4 மணிக்கே அந்த கவலை இறைக்கிற சத்தமும் பாட்டு பாடுற சத்தமும் கேட்கும். அப்போ இருந்தே நான் அங்கே வர போக தான் இருப்பேன். இப்போ இந்த நிலம் வந்து கல்லாங்குத்துன்னு சொல்லுவாங்க, குண்டும் குழியுமா கல்லாங்குத்துமா இருக்கும். அப்புறம் அப்பா தான் கொஞ்சம் கொஞ்சமாக அதெல்லாம் சீர்திருத்தம் பண்ணி எட்டினது. நிறைய ஸ்டெப்ஸ் இருக்குது இந்த நிலம் வளர்ந்து வந்த விதத்தில். என்னென்னா, நிலம் இப்போ நம்ம ஒருத்தர் கையில் வாங்குறோன்னு வச்சுங்களேன், அது ஒன்று. நிலத்தை கரடு முரடாக அப்படியே கல்லாங்குத்தாக வாங்கி சீர்திருத்தம் பண்ணி புஞ்சையிலேருந்து நஞ்சைக்கு மாற்றுறதில்ல, அது வந்து ஒரு மிகப்பெரிய ப்ராசஸ். காலம் வந்து அதுக்குள்ளே உறைஞ்சி நிற்கும், அவ்வளோ வேலை இருக்குது அதில். அது எல்லாத்தையும் அப்பா செய்ய நான் கூடயே தான் இருந்தேன். சில நேரங்களில் நான் எங்கள் அப்பா கூட யாருமே இருக்க முடியாது, அதனால் நான் கூடயே வேலை செஞ்சேன்னு சொல்ல முடியல என்னால். ஏன்னா அவருக்கு வந்து தான் தான் கரெக்டாக செய்ய முடியும், இவனுக்கெல்லாம் ஒன்றும் தெரியாது அப்படின்னு நினைப்பார். அந்த கவலை போய் அப்புறம் மெதுவாக ஒரு ஆயில் இன்ஜின் வாங்கினார். அந்த ஆயில் இன்ஜின் வாங்கும்போது தான் எங்கள் வீட்டுக்கு பெரிய கடன்லாம் வந்துச்சு. 2000 ரூபாய்மோ ஒரு பாண்டு எழுதி கொடுத்துட்டு ஒருத்தட்ட அந்த ஆயில் இன்ஜினை வாங்கினார். அப்புறம் அந்த ஆயில் இன்ஜின் போட்டு அதில் நிறைய ரிப்பேர் வரும். அப்புறம் எனக்கு வாசுன்னு ஒரு மாமா இருந்தார், அவர் வந்து எங்களுக்கு வேலை பார்த்தாரு. அவர் வந்து ஒரு நாள் இந்த ஆயில் இன்ஜின்லேயே பற்றிக்கினார், இந்த கிணத்துல குதிக்க வச்சார் எங்கள் அப்பா. அப்புறம் அவர் உயிர் பழைக்க வச்சு அனுப்பிச்சார். அதுக்கப்புறம் ரொம்ப நாள் பொறுத்து கரண்ட்டு வாங்கினார். கரண்ட்டு சேங்ஷன் ஆகி 6 மாதம் 1 வருஷம் வரலும் பணம் கட்ட முடியாமல், ஈபிக்கு பணம் கட்ட முடியாமல் வாங்காத இருந்தோம். அதுக்கப்புறம் ஒரு மோட்டராக வாங்கினோம். இந்த மாதிரி தான் இந்த 2 நிலத்தையும் அப்பா வந்து சீர்திருத்தம் பண்ணி கொண்டு வந்தேன். ஆக விவசாயம் ஆயினுன்றது என்றைக்குமே என்னுடைய கனவு இல்லை, நான் விவசாயி தான் பேசிக்கலாம். நடுவில் கொஞ்சம் படித்ததுனால ஈபிக்கு வேலைக்கு போனேன். அப்படி போனாலும் கதை எழுதினேன். எது செஞ்சாலுமே என் மனசு வந்து விவசாயத்தில் தான். ஒரு நாளாச்சும் எனக்கு வந்து இந்த மண்ணை மிதிக்கலைன்னா நான் வந்து அன்றைக்கி சந்தோஷமாக இருக்க மாட்டேன். ஏதோ ஒரு பெரிய சோகம் வந்து என்னுடைய அந்த ஒரு நாளில் படிஞ்சிருக்கும். அதில் எப்பயுமே நான் இந்த நிலத்தோடு தான் இருக்கிறேன். இப்போ இந்த மரங்கள்லாம் நானும் என் ஒய்ஃபும் வச்சது தான். இப்போ இது எல்லாமே வளர்ந்து நிற்குது. அதெல்லாம் ஒரு பெரிய அசட்டு தான். அசட் மீன்ஸ் நான் சொல்கிறது சொத்து அப்படின்னா அது வந்து பண ரீதியான அப்படி சொல்லலை. இது வந்து ஒரு மிகப்பெரிய விருட்சமாக எனக்கு அதனுடைய மகிழ்ச்சிக்கு இதில் அதுக்கு வந்து
ஈடு இணையே இல்லை நினைக்கிறேன். இப்போ மரங்கள் என்னென்ன மரங்கள் நீங்கள் வச்சுருந்தீங்க, எவ்வளோ வருஷம் ஆகுது இந்த மரங்கள்லாம்? மரங்களை பற்றி சொல்லுங்கள். இந்த மரங்கள் இந்த நிலத்தில் அந்த நிலத்துலலாம் எப்பயுமே மரங்களே இல்லாத நிலங்களாக தான் எங்கள் நிலம் இருந்துச்சு. ஏன்னா நான் உங்களுக்கு சொன்னேன் ஏற்கனவே, பார்த்தாலே கல் ஆமாம் அது மாதிரி இருந்துச்சு. நாங்கள் தான் எல்லா மரமும் வச்சோம், நானும் என் ஒய்ஃபும் தான் வச்சோம். இப்போ எங்களுக்கு வந்து கல்யாணம் ஆகி 26 வருஷம் ஆகுது. அப்போ இந்த மரத்துக்கெல்லாம் 26 வயசுன்னு வச்சுக்கலாம். ஏன்னா நாங்கள் கல்யாணம் ஆன நாள்லேருந்தே வெறிகுண்டு மரங்கள் வச்சோம். ஒரு வகையில் பார்த்தா இது ஒரு பெரிய சந்தோஷம் தான். நண்பர்களாக வந்தால் ஈஸியாக அங்கே தங்கிக்கலாம், பம்ப் செட்டில் குளிக்கலாம், மாடு இருக்குது. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஆடு, கோழி, வாத்து அப்படி எல்லாமே வச்சுருந்தேன் நான். அப்புறம் அதெல்லாம் பராமரிக்க முடியல என்னால். அப்புறம் வெளியூர்களுக்கு இலக்கிய கூட்டங்களுக்கு போகிறது, இலக்கிய பயிலரங்களுக்கு போகிறது, வெளியூர் ஷூட்டிங் போகிறது, அதனால் அதை பார்த்துக்கிறது சரியான ஆட்கள் இல்லை. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக அதெல்லாம் வந்து தவிர்த்துனாங்க. ஆனால் என்றைக்குமே எனக்கு நிலமே உன்னை நேசித்து நேசித்து கிழமாகி விட்டான் இவன் அப்படின்னு பரிணாமனுடைய பாட்டு. அந்த நேசிப்பு இருக்குல்ல, அது வந்து அவ்வளோ பெரிய ஒரு இடம். எத்தனை தமிழ் சொற்களை போட்டு நான் ஃபில் பண்ணாலும் அந்த இடத்த என்னால் விளக்க முடியாது. அவ்வளோ ஆழமான ஒரு இரத்த பிணைப்பான உறவு வந்து எனக்கு நிலத்துக்கு இருக்குது. எனக்கு நிலத்துக்குமே இவ்வளோ இருக்குது அப்படின்னா, நான் வந்து என்ன தான் நான் என்னை நியாயப்படுத்திக்கினாலும் நான் ஒரு அவுட் சைடாக தான், நான் ஒரு அந்நியன் தான் நிலத்துக்கு. நான் நிறைய இடங்களில் சொல்லியிருக்கேன், இந்த வண்டியில் வரவன், ஸ்கூட்டரில் வரவங்கிறல்ல, ஸ்கூட்டரில் வரவன், காரில் வரவன், அவன் விவசாயமே பார்க்க முடியாது. நிலத்துலையே வீடு கட்டிக்கின்னு அங்கே பார்க்குறீங்க பாருங்கள், அதுக்கு பேர் கொல்லை கொட்டா. நிலத்துலையே வீடு கட்டி நிலத்துலையே இருக்கிறான் பாருங்கள், அவனுக்கு தான் விவசாயம் வந்து கை கொடுக்கும். 24 மணி நேரமும் விவசாயத்தில் வேலை இருக்கும். காலைல 3 மணிக்கு இருக்கலாம், 5 மணிக்கு இருக்கலாம், மழை பெய்யும் போது ஒரு வேலை இருக்கும், மழை இல்லாதப்போ ஒரு வேலை இருக்கும், மாடு அவுத்துன்னு ஓடிடும், நீங்கள் பின்னாடியே ஓடணும். இந்த மாதிரி எக்கச்சக்கமான வேலை இருக்குது. இதோடையே தன் வாழ்க்கையை அர்ப்பணித்தவங்கிறல அவன் தான் விவசாயி. நாங்களும் அவுட் சைடர்ஸ் தான். ஆஃப்டர் 60s இருக்குல்ல, ரிட்டையர்மெண்ட் லைஃப் அதுக்கப்புறம் நான் பல பேரை பார்க்குறேன். எனக்கு முன்னாடி எனக்கு ஃபஸ்ட்டு ஜென்ரேஷனை பார்க்குறேன். சும்மா வெட்டியாக ரூமில் உட்காந்து டிவி பார்த்துன்னுக்குறாங்க, அல்லது திண்ணையில் உட்காந்து லொக்குன்னு இருமின்னுக்கிறாங்க. என்ன பண்ணுறதுனே தெரில. அவங்க பேரன் பேத்தி எடுத்துன்னு ஸ்கூல் கூப்பிட்டு வருவாங்க, சாயங்காலம் ஸ்கூல் முடிஞ்சால் சாயங்காலம் கூட்டின்னு வருவாங்க. மொத்தமாக ஒரு வாழ்க்கைக்கு அர்த்தம் இருக்கிறதா தெரியல. இங்கே வந்து ஒரு பயங்கர லைஃப்க்கான ஒரு அர்த்தம் இருக்குது. அதாவது இப்போ இந்த அப்பா இருக்கும்போது 2 கிணறு வெட்டின அனுபவம் இருக்குல்ல சார், அப்போ நீங்கள் கூட இருந்தது. அதுக்கப்புறம் ஒரு வேளை அப்பாவால் வெட்ட முடியாமல் போயிருந்தா, இந்த டைமில் கிணறு வெட்டியிருந்தால் உங்களுக்கு எப்படி இருந்திருக்கும்? எந்த மாதிரி சிக்கல்கள்லாம் பார்த்துருப்பீங்க? எவ்வளோ செலவாகிருக்கும்? நான் கவனிச்சுனே இருக்கிறேன். இப்போது எங்கள் சைடில் யாருமே கிணறு வெட்டலை. ஏன்னா இப்போ தான் வந்து போர் வந்துடுச்சு நிலத்தடி. இந்த போர்னாலேயே நிலத்தை விற்றுட்டு போனவங்க நிறைய பேர் எனக்கு தெரியும். ஏன்னா அது வந்து உள்ளே தண்ணி இருக்குதா இல்லையான்னு என்னதான் பண்ணாலும் கரெக்டாக சொல்ல முடியாது. தண்ணி வந்தால் தான் நிலை. அதுக்கப்புறமும் அதுக்குள்ளே மோட்டர் இறக்குறது, அதெல்லாம் ஒரு பெரிய ப்ராசஸ். அது கிணறு வந்து நிதர்சனமாக நம்ம பார்க்கலாம், எவ்வளோ தண்ணி வந்துடுச்சா, ஊற்று கிடைக்குதா, எங்கேருந்து ஊற்று வருது, சனி மூளை ஊற்றுன்னுவாங்க, அப்புறம் சைடு ஊற்றுன்னுவாங்க, இப்படி பல விஷயம் இருக்கும். இந்த 2 கிணறு வெட்டும் போதே நான் சின்ன வயசுலேருந்து கூடயே இருந்துக்கிறேன் அப்பா கூட. ஒரு பெரிய அனுபவம் தான் அது. இப்போ வந்து என்னால் கற்பனையே பண்ணி பார்க்க முடியல இந்த கிணறை வெட்ட முடியும் அப்படின்னு. ஆனால் இப்போ மாடர்னாக டெக்னிக்காக பல விஷயங்கள் வந்துடுச்சு. என்னென்னா, ஒரு ஜேசிபி இருக்குல்ல, அதுக்கு வேறு என்னமோ சொல்கிறாங்க, அந்த இரும்பு சக்கரை இருக்கும், அது போட்டு 9 கஜம் வரலாம் அதிலே வெட்டிடலான்றாங்க. அது உள்ளே இறக்கி அதுக்கப்புறம் ஆட்கள் வெட்டினா போதும் அப்படின்றாங்க. அப்படிலாம் டெக்னிக்கலாக இப்போ வெட்டலான்றாங்க. ஆனால் யாருமே வெட்டுறதில்லை, எல்லாமே போர் போட்டால் போதும் அப்படின்னுக்காங்க. ஒரு சின்ன ப்ராசஸ் தான் அப்பா இதை வெட்டும்போது. அப்புறம் இந்த கிணறு வெட்ட வந்த ஆட்கள்ங்கிறாங்களே, அவங்களோட எனக்கு ஏற்பட்ட அனுபவங்கள் அதெல்லாம் மகத்தான அனுபவங்கள். அதை நான் ஒரு கதையாக எழுதியிருக்கேன், நீர் அப்படின்னு. விகடனில் தான் அந்த கதை வந்துச்சு. அப்புறம் என்னுடைய கதைகளில் நிறைய கருப்பொருள் வந்து இந்த லேண்டு தான் பேஸ். இங்கே இருக்கிற மனிதர்கள், மலாட்ட கொள்ளைகளில் நடந்த சுவாரஸ்யமான விஷயங்கள், அதுக்குள்ளே நடந்த இழப்புகள், அதுக்குள்ளே நடந்த மேஜிக்ஸ், இதெல்லாம் நான் கதையாக எழுதியிருக்கேன். என்னுடைய ஓணான்குடி சுற்றிய ராஜாம்பாள் நினைவுகள்னு இந்த ஒரு புகழ்பெற்ற கதை இருக்குது. அந்த கதையில் ஒரு முத்தனை மல்லாட்டு எடுத்து எங்கள் பாட்டி உரிப்பாங்க. அதுக்குள்ளேருந்து ஒரு பொண்ணு வருவாள்.
அப்படின்னு நான் எழுதியிருந்தேன். ஒரு மேஜிக்கல் ரியலிசம் கதை. என்னென்னா, என்னுடைய மெமரியில் அந்த பொண்ணு இருப்பாள். அந்த பொண்ணு ஒரு மல்லாட்டுக்குள்ளேருந்து வர்றதா நான் வந்து எழுதியிருந்தேன். நிறைய கதைகள் நான் அந்த விவசாய லைஃப்லேருந்து தான் எழுதிக்கிறேன். ஆனால் நான்லாம் ஒன்றுமே இல்லை. விவசாய லைஃப்லேருந்து ஆகச்சிறந்த கதைகளை தமிழில் எழுதிக்கிறவர் அப்படின்னா எல்லோரும் கீராஜ் நாராயணன் சொல்லுவாங்க. கீராஜ் நாராயண விவசாய லைஃப்பில் இருக்கிற வாழ்க்கையை விட கிராமங்களில் இருக்கிற லைஃப் தான் நிறைய எழுதினார். வேணுகோபால் தான் வந்து விவசாயத்துடைய லைஃப்பை பற்றி பயங்கரமாக எழுதிக்கிறார். ஏன்னா பேசிக்கலாக இன்றைக்குமே வேணுகோபால் வந்து ஒரு விவசாயி தான். அவர் ஏதோ ஒரு காலேஜில் வேலை பார்க்குறாரு ப்ரொஃபஸராக. அதெல்லாம் அவர் மைண்ட்லேயே இல்லை. ஒன்றுமே தெரியும். அவர் ஒரு இன்டர்வியூலேயோ ஒரு கட்டுரையிலையோ எழுதியிருந்தார், சாயங்காலம் ஆனால் இன்னும் கொஞ்சம் இருட்டுச்சுன்னு வச்சுங்களேன், நெல் பயிர் அல்லது மிளகா பயிரெலாம் இருக்குதுல்ல, அதை போய் அப்படியே என் மாரோடு அணைச்சிக்குவேன். அந்த வாசம் வந்து எனக்கு அவ்வளோ மன மகிழ்ச்சியை தருன்னு. ஒரு பேராசிரியரோ ஒரு ஆஃபீஸில் வேலை செய்கிறவனோ நான் காலையில் போனோடனே எங்கள் ஆஃபீஸ் அப்படி அணைச்சிக்கோன்னு சொல்ல முடியாது. ஏன்னா இது வந்து உடல் ரீதியான ஒரு பயங்கரமான ஸ்பரிசத்தை கொடுக்கும். அப்படி நிறைய கதைகள் எழுதுகிறார். அவருடைய புத்துயிர்ப்பு அப்படின்னு ஒரு கதையை நான் நிறைய தடவை சொல்லிக்கிறேன். வைக்கோல் ஒரு மாட்டுக்கு இல்லாமல் ஒரு விவசாயி படுற கஷ்டம். அதனால் போய் அவன் வந்து பக்கத்து ஊர்லேருந்து பக்கத்து நிலத்துலேருந்து ஒரு வைக்கோலை திருடிட்டு அவன் அசிங்கப்படுறது, அடிப்படுறது, அதை பற்றிலாம் ஒரு பிரமாதமான கதைகள் எழுதிப்பார். நிறைய கதைகள் வேணுகோபால். இப்போ என்னென்னா, என்ன மாதிரியான எழுதுகிற ஆட்களுக்கு விவசாயம் பணம் கொடுத்துச்சோ இல்லையோ, லாபம் கொடுத்துச்சோ இல்லையோ, கதை கொடுக்குது அப்படின்றதுனால இதை நான் சந்தோஷமாக ஏற்றுக்கிறேன். நாங்கள் ஒரு தடவை தேங்காய் இறக்கணும்னா எங்கள் வீட்டுக்கு வந்து ஒரு 50 தேங்காய் 100 தேங்காய் வருது. அப்புறம் பெரும்பான்மை நெல்லுலாம் நாங்கள் இந்த நெல் தான் யூஸ் பண்ணுறோம், அரிசி அரைச்சி யூஸ் பண்ணுறோம். காய்கறி போட்டோம்னா அது ஒரு பெரிய இந்த பவானி கத்திரிக்காய் அதெல்லாம் போடுவோம். அதெல்லாம் 50 கிலோ 60 கிலோலாம் விளையும். எனக்கு பெரிய புகார் இல்லை விவசாயத்து மேலே, லாபம் வரலன்ற புகார் இல்லை. மிதமிஞ்சி வரும். என் ஒய்ஃப் கேட்பேன், இதெல்லாம் என்ன பண்ணுறதுனே தெரிலன்னு. தெருவில் இருக்கிறவங்களுக்கு கொடுப்போம், நண்பர்களுக்கு கொடுப்போம், பையா தக்காளி கொடுப்போம், கத்திரிக்காய் கொடுப்போம். அப்படி ஒரு மிதமிஞ்சிய லைஃப் இருக்குதுல்ல, அந்த லைஃப் என்கிட்டேருந்து எதை அழிக்கும்னா எங்களுடைய மிடில் கிளாஸ் தனத்தை அழிக்கும். மிடில் கிளாஸ் என்னென்னா, 1/2 கிலோ கத்திரிக்காய் வாங்கின்னு வருவான், 1/2 கிலோ தக்காளி வாங்கின்னு வருவான். அது இல்லை. எங்கள் வீட்டில் தக்காளி வந்துச்சுன்னா ஒரு 50 கிலோ வரும். எங்கள் அம்மா வந்து என்னுடைய கல்யாணத்துக்கு எனக்கு தெரிஞ்ச 5 வருஷம் தொடர்ச்சியாக ஒவ்வொரு தடவையும் பொன்னி நெல் போடுவாங்க. எனக்கு வந்து 5 மூட்டைன்னா நான் சொல்கிறது பெரிய மூட்டை, 100 கிலோ மூட்டை, 500 கிலோ அரிசி வந்து சேர்த்து வைப்பாங்க கல்யாணத்துக்குன்னு. ஆனால் உண்மையிலே என் கல்யாணம் நடக்கும்போது எங்கள் அம்மா வந்து எனக்கு 5 மூட்டை பொண்ணு அரிசி கொடுத்தாங்க. அப்புறம் நம்ம நிலத்துலேயே கத்திரிக்காய் தக்காளிலாம் இருக்கிறானோ, நாங்கள் வந்து ஒரு டிராக்டர் வச்சு கல்யாண மண்டபத்துக்கு போய் இறக்கணும் கத்திரிக்காய் தக்காளிலாம். அப்படி ஒரு அது வந்து வார்த்தைகளால் சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு பிரமாதமான லைஃப் தான். அதை வந்து எனக்கு இந்த நிலம் தான் கொடுத்துருக்கு. அது ரொம்ப சந்தோஷமாக தான். இந்த தீபாவளிக்கு அருமையான நம்ம ஊர் பாரம்பரிய இனிப்புகளை அட்டகாசமான டின் பேக்கிங்ல உங்கள் இல்லம் தேடி கொண்டு வந்து சேர்க்கிறது நம்ம nativespecial.com. Festival sale 50% offer. Vikatan 7 magazine digital subscription starts from $8.99 only. Link in description.